சாம்சங்கின் புதிய பெரிய பெரிய பிளாக்ஷிப் வந்துடுச்சு. பெருசா நம்பர் இருக்கு. ஆனா டப்பா பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன ஸ்லிம் ட்ரிம் ஆயிருச்சு. சாம்சங் S20 அல்ட்ரால நிறைய சேஞ்சஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா சில பேருக்கு இதை அடாப்ட் பண்றதுல கொஞ்சம் ஹெசிடென்ட்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அப்புறம் கேமரால கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்தது, போக்கசிங்ல, அப்புறம் யூஐல கொஞ்சம் இருந்துச்சு. ஆனா புதிய போட்டியாளர் வந்திருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லா எக்ஸைட்மெண்ட்டையும் கொஞ்சம் நிறுத்தி வைங்க. ஏன்னா பர்சனலி டிசைன்ல இந்த போட்டோஸ்ல நான் பார்த்தேன், ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்ல இது மாதிரி நிறைய நம்ம பார்த்துருக்கிறோம். இது பாத்தீங்கன்னா 5G வேரியன்ட். இது பிளாக் பாக்ஸ்ல வந்திருக்கு. பேக்கேஜிங் கொஞ்சம் சின்னமா இருக்குது, ஆனாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நல்லா இருக்குதுப்பா. நிறைய கவர் வவர்லாம் இருக்குது. ஆனா கையில பிடிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா ரவுண்டாவும் இருக்கு. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா ஃபிளாட்டாவும் இருக்குது. டப்பால காட்டுறதுக்கு ஒன்றும் அதிகமா இல்லைங்க. குயிக் ஸ்டார்ட் கைட்லாம் கொடுத்துருக்காங்க. நேரடியாக நம்ம முதல் கியருக்கு அப்புறம் நேரடியாக 5th கியருக்கு போறோம். அப்புறம் இங்க கேபிள்லாம் அப்புறம் இங்க கொடுத்துருக்காங்க. USB டைப் C அப்புறம் டைப் C. அவ்வளவுதான். சார்ஜர் எதுவும் இல்லை, இயர்போன் எதுவும் இல்லை, அதிகமான பிளாஸ்டிக் பொருட்கள் எதுவுமே இல்லை. எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த போனுக்குள்ளேயே போட்டு கொடுத்துருக்காங்க. இப்ப டைம் வந்திருக்கு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச. சாம்சங் கிட்ட எவ்வளவு கவர் இருக்கோ எல்லாத்தையும் ஒரே போன்ல போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸ்கிரீன் ப்ரொடெக்டர் இருக்கு, ஸ்கிரீன் கார்டு இருக்கு. ஹோப்ஃபுல்லி ஸ்கிரீன் கார்டை நான் உடைச்சிடக்கூடாது. இதை நான் மட்டும் தான் பண்ணேன்னா. அப்புறம் ரொம்ப ஸ்லீக் லுக்கிங்கா இருக்கு. மேட் பிளாக் டிசைனா இருக்குது. இந்த கலர் பாத்தீங்கன்னா ஃபேண்டம் பிளாக் அப்படின்னு சொல்றாங்க. சிலருக்கு இது கொஞ்சம் பிடிக்காம இருக்கலாம். ஆனா எனக்கு பர்சனலி கொஞ்சம் டிஃபரெண்டான ஃபியூச்சரிஸ்டிக்கான டிசைனா தெரியுது. பிற கம்பெனிகள் பாத்தீங்கன்னா கேமரா பம்பை கொஞ்சம் ஹைட் பண்றதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுவாங்க, கொஞ்சம் ஒளிச்சு வச்சிருப்பாங்க. ஆனா சாம்சங் முழுசா அதை பிளாட்டோ ஆக்கிட்டாங்க. S20 அல்ட்ரால பாத்தீங்கன்னா கொஞ்சம் லெவல் அப் பண்ணிருக்காங்க. பிளாக் மேட் ஃபினிஷா இருக்குது. அப்புறம் சைடுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஷைனியா இருக்கு, கனெக்டடான இருக்கு. கேமரா பம்ப்ல கொஞ்சம் சாலிட் மெட்டல் பிரேக் ஃபீலிங் எனக்கு வருது. அது மட்டும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா கொஞ்சம் குளிர்ச்சியான ஃபீலிங்கும் இதுல வருது அப்படின்னு சொல்லலாம். S21 அல்லது S21 பிளஸ்ல கேமரா ஆர் பேக் சைடுல கொஞ்சம் கான்ட்ராஸ்டா இருக்கு கலர்ஸ் காரணமா. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் பெருசா இருக்குது. முதல் விஷயமா நான் என்ன நோட்டீஸ் பண்ணிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இருக்குது. அது கொஞ்சம் வேகமா இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த ஸ்கிரீன் மூடி இருந்தாலும் கூட பாத்தீங்கன்னா அப்புறம் கொஞ்சம் விரலை இப்படி வச்சிருந்தா கூட பாத்தீங்கன்னா ரொம்ப எளிதாவே திறக்க முடியுது. நம்ம டெஸ்டிங் பண்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆப்டிகல் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இல்ல, அதனால ஸ்கிரீன் மூடி இருந்தாலும் உடனே திறந்துடும். ஜாஸ்மின் எண்ணெயை நம்ம கையில நல்லா தேய்ச்சிக்கலாம். நம்ம விரலை நம்ம தேய்க்கிறோம் பாருங்க, நல்ல பளபளப்பா இருக்குது எனக்கு. இங்க பாருங்க, விரல டால்கம் பவுடரும் போட்டிருக்கேன். இதனால இதையும் வச்சுட்டு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெயோ பவுடரோ எதுவும் நம்ம விரல வச்சுட்டு நம்ம பார்த்தா கூட அன்லாக் ஆயிடுதுங்க. அப்புறம் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நான் மற்ற ஸ்மார்ட் போன்ல சொல்ல மாட்டேன். இதுல பாத்தீங்கன்னா பிரைட்னஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதாவது லோவஸ்ட் பிரைட்னஸ் கூட பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எதுவுமே நமக்கு தெரியல. இரவுல பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஹையஸ்ட் நம்ம கொண்டு போய் பார்த்தோம்னா ரொம்ப அதிகமா வைப்ரண்டா இருக்குங்க. இது நான் இப்ப வரைக்கும் யூஸ் பண்ணதுலேயே பாத்தீங்கன்னா அதிகமா வைப்ரண்ட் மற்றும் பிரைட் டிஸ்பிளேன்னு சொன்னீங்கன்னா இதுதான் அது. சாம்சங் உடைய டிஸ்பிளேல நீங்க இதைத்தானே எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. அப்புறம் இன்னொரு என்ன விஷயம் பாத்தீங்கன்னா அடாப்டிவ் ரெஃப்ரெஷ் ரேட் இருக்கு. இது 10 ஹெர்ட்ஸ்ல இருந்து 120 ஹெர்ட்ஸ் வரைக்கும் போகுது. இதனுடைய லாபம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க டிஸ்பிளேவை யூஸ் பண்ணாம இருக்கும்போது குறைவா இருக்கும் உங்களுடைய ஃப்ரேம் ரேட். உங்களுடைய இதனால பேட்டரி வந்து ரொம்ப சேமிக்கப்படும். அது மட்டும் இல்லாம என்ன யூஸ் பாத்தீங்கன்னா இது மறுபடியும் 120 ஹெர்ட்ஸ் வரைக்கும் வந்துடும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இது 5000 mAh பேட்டரி உங்களுக்கு ஒரு நாளைக்கு ரொம்ப ஈஸியா போயிடும். கொரில்லா அண்ணனுடைய ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு இருக்கு. கொரில்லா கிளாஸ் விக்டர்ஸும் நீங்க பார்க்க முடியும். இதுல எந்த ஒரு ஸ்டாண்டர்டான 25 வாட் சார்ஜ்லயும் நீங்க சார்ஜ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாம வயர்லெஸ் சார்ஜிங் 15 வாட்ஸ் வரைக்கும் இதுல இருக்கு. கேமரா எப்படிப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெஃபினெட்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது இந்த ஒரு ஸ்மார்ட் போனுக்கு. அப்புறம் சாம்சங் நிறைய கிளைம்ஸ் பண்ணிருக்காங்க. அதாவது ப்ரோ கிரேட் கேமராவை இதுல பயன்படுத்திருக்காங்க. வீடியோல ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க. இந்த செட்டப்ல பாத்தீங்கன்னா ஒரு பிரைமரி 108 மெகா பிக்சல் இருக்கு. செகண்டரி அல்ட்ரா வைட் கேமரா இருக்கு. அப்புறம் 2 டெலிஃபோட்டோ லென்சஸ் நீங்க இதல பார்க்க முடியும். அப்புறம் பின்னாடி கொண்டு போற இது 5, அதாவது பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல இருக்கும். இதுதான் லேசர் அவுட் ஃபோக்கஸ். அதாவது நீங்க இப்படி லேசர் அப்படி அடிச்சு மார்க் பண்ண முடியும். உங்களுக்கு என்ன தோணலாம்னா இது மாதிரி ஒன்னு ஆட் பண்ணிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பெருசா ஒன்னு ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இது மாதிரி இதுக்கு ஈக்குவலாய் வந்திருக்கும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா இது பாத்தீங்கன்னா ஒரு பெரிஸ்கோப் கேமரா. இது மாதிரி இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா தலையில கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனா பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் இடம் எடுத்துக்குது. இது பாத்தீங்கன்னா 10x ஜூம் ப்ரொவைட் பண்ணுது நமக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா 3 டைம்ஸ் ஜூம் ப்ரொவைட் பண்ணுது நமக்கு. அப்புறம் கேமரால பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃபீச்சர்ஸ் இருக்கு. அதாவது வீடியோவோட சேர்த்து மைக்கும் ஜூம் ஆகுது. அப்புறம் டைரக்டர்ஸ் வியூவும் இதுல ஆட் பண்ணிக்கிறாங்க. அதாவது என் ஃப்ரண்ட் கேமராவை நான் பார்க்க முடியும். பிற கேமரால என்னென்ன ஷாட்ஸ் வருது அதெல்லாம் நீங்க லைவ் ஸ்விட்ச் பண்ணி பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம மொபைல்ல இருந்து அப்புறம் ஹெட்போன்ல இருந்து வரக்கூடிய மைக்ல இருந்து ஆடியோவை தனியா ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். அப்புறம் ஒரு சிறப்பான ஃபீச்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடியோ சென்ட்ரிக் ஃபீச்சரை பார்க்கணும்னு விரும்புறாங்க. சிங்கிள் டேக்கும் இதுல இருக்குது. அதாவது சின்ன ஆப்ஷன் ஒரு 8K, அதாவது ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்றேன். பாருங்க உங்களுக்கு காமிக்கிறேன்னா நான் இந்த போனை ஸ்டேபிளா வச்சிருக்கணும். ஏன்னா ஸ்டெபிலைசேஷன் இல்ல இந்த மோடுல.
8K லாபம் இதான். நான் எவ்வளவுதான் ஜூம் இன் பண்ணாலும் இதனோட டீடைல்ஸ் முடியவே மாட்டேங்குது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் நோட்டீஸ் பண்ணேன். அதாவது 10x டெலிஃபோட்டோல இது வந்து f4.9 இருக்கு. அதை நீங்க டே லைட்ல யூஸ் பண்ணீங்கனாலும் கொஞ்சோண்டு உங்களுக்கு கிரெயின் வரும். அதாவது பிற கேமராஸ் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாவே இருக்குது. ஆனா எனக்கு முதல் முறையா பாத்தீங்கன்னா இதுல 3x டெலிஃபோட்டோல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த பிரைமரியில இருந்து. ஆனா டெஃபினெட்லி கேமரால ஒரு பெரிய அப்கிரேடா இருக்கு. பேக் சைட்ல எவ்வளவு விஷயங்கள் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ அது எல்லாமே இந்த சாம்சங்கோட போன்ல இருக்கு. பிக்சல் பின்னிங், 8K ரெக்கார்டிங், HDR, லேசர் ஆட்டோ ஃபோக்கஸ், 100x ஜூம், எல்லா விஷயங்களும் நிரப்பி கொடுத்துருக்காங்க இந்த ஸ்மார்ட் போனுக்கு உள்ள. கேமராவை திறந்து டெஸ்டிங் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு. முதல்ல நம்ம அல்ட்ரா வைட எடுத்து பார்க்கலாம். இதுதான் நார்மல்ல. இது 3xல ஜூம் பண்ணியிருக்கோம், இது 10xல ஜூம் பண்ணியிருக்கோம். யாருக்கெல்லாம் 100x ஜூம்னா என்னன்னு தெரியாது அவங்களுக்குலாம் நான் ஒரு நிமிஷம் காமிக்கிறேன். இந்த ஃபோட்டோ வைடில் எடுத்திருக்கோம். உங்களுக்கு இந்த மரங்கள்லாம் தெரியும். அதை 1xல பண்ணால் கொஞ்சம் இந்த பில்டிங்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். 3xல கரண்ட் கம்பம் அப்புறம் அந்த பில்டிங்ஸ்லாம் பார்க்கலாம். 10xல நீங்கள் அந்த பில்டிங்கை இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். அப்புறம் இது 100xல, இது வைடு, இது நார்மலு, இது 3x, இது 10x, இது 100xல நீங்கள் வீட்டுக்குள்ளேயே போய் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் ஆடியோ பற்றியும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ குவாலிட்டி இது ஷேக் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பேண்டபிள் ஸ்டோரேஜ் இல்லை. மைக்ரோ SD கார்டு நீங்கள் போட முடியாது. லிமிட்டடான ஸ்டோரேஜ் தான். 128, 256, 512 GB. ரேம் ஒரே மாதிரி இல்லை. 128 அப்புறம் 256 GB பார்த்தீங்கன்னா 12 GB ரேம் இருக்குது. அப்புறம் 512 GB பார்த்தீங்கன்னா 16 GB ரேம் இருக்கு. ஃபோனுக்கு ஏற்றவாறு இது அதிகமான ரேம் தான். அப்புறம் நிறைய விஷயங்கள் சாம்சங்கினுடைய ஃப்ளாக்ஷிப் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 5G, வாட்டர் ரெசிஸ்டன்ஸ், IP68, NFC எல்லாமே இதில் பேக்கடாக இருக்குன்னு சொல்லலாம். மற்றதுலையும் இதுலையும் கொஞ்சம் நிறைய வித்தியாசங்கள் இருக்குன்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா Exynos 2100 நீங்கள் பார்க்க முடியும். மற்றதில் பார்த்தீங்கன்னா Snapdragon 888 சேர்த்து லான்ச் பண்ணியிருக்காங்க. சிலருடைய புகார் என்னன்னு பார்த்தீங்கன்னா Note 20 Ultraவில் பார்த்தீங்கன்னா Exynos வேரியன்ட் இருந்துச்சு அப்படின்னு. நான் இப்போ வரைக்கும் Note 20 Ultraல பார்த்தீங்கன்னா ஹீட்டிங் இஷ்யூ நான் ஃபேஸ் பண்ணதே இல்லை. மேபி நான் அதிகமான கேம்ஸ் விளையாடாதா இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஹீட்டிங் இப்போ வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. Exynos வேரியன்ட் பார்த்தீங்கன்னா Snapdragon விட கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு பாஸ்ட்ல. ஆனால் இப்போ Snapdragon விட பல விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. ஆன் பேப்பர்ல ரியலா இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். வாங்க நண்பர்களே, ரெடி ஆயிடுவோம் கேமிங்க்கு டெஸ்ட் பண்றதுக்கு. கொஞ்சம் தலையை உடைக்கலாம். டைப் பண்ணும்போது கீபோர்டில் கொஞ்சம் ஸ்விட்ச் ஆயிடுது. அது கொஞ்சம் எனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் Snapdragon 888ல நான் ஒரு ஃபோனை ட்ரை பண்ணேன், MI 11. அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் செட்டிங்ஸில் அன்லாக்டா இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸில் விளையாடணும்னா ஹையில் நீங்கள் வச்சு நீங்கள் பண்ண முடியும். அதாவது பல விஷயங்கள் அன்லாக்டா இருக்கு. முதல் முறையாக எல்லா செட்டிங்ஸ்லையும் எல்லாத்தையும் டிக் பண்ணிட்டேன் கால் ஆஃப் டியூட்டிக்கு. அட போச்சுப்பா, என்னை அடிச்சு நொறுக்கிட்டாங்க நண்பர்களே. இந்த ஸ்கிரீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப வைப்ரண்டா இருக்கு. நீங்க எது பண்ணாலும் சரி ரொம்ப நல்லாவே இருக்கு. ஆனா இன்னொரு விஷயத்தை நான் நோட்டீஸ் பண்ணேன். அதாவது இந்த ஸ்கிரீன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கர்வ்டா இருக்கு. ரொம்ப கர்வ்டு இந்த அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அதிகமான எட்ஜஸ்ல இல்லாம இருக்கு. அப்ப ஸ்லைட்டா நீங்க பார்க்கும்போது கொஞ்சம் நீங்க இது கொஞ்சம் கலர் ஷிஃப்ட் ஆகி ப்ளூ கலருக்கு வர மாதிரி இருக்குது. ஆனா இது ஒரு மைனரான ஒன்று தான் சொல்லலாம். இந்த Exynos வேரியன்ட் பார்த்தீங்கன்னா பழைய Exynos வேரியன்ட்டை விட ரொம்ப இம்ப்ரூவ்டா இருக்குது. ஆனா பழைய Exynosஐ விட இந்த Snapdragon தான் வந்து ரொம்ப இம்ப்ரூவ்டா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் ஒரு இறுதியான விஷயம், அதாவது இந்த போனோட சேர்த்து பார்த்தீங்கன்னா S Pen நீங்க பயன்படுத்திக்க முடியும். அது ஒரு ஆக்சசரிஸ். X Pen வந்து நீங்க தனியா வாங்கணும். அது மட்டும் இல்லாம சைடுல நீங்க வரையறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுறதுக்கு நீங்க தனியா இன்னொரு ஆக்சசரிஸ் வாங்கணும். இது ரெண்டையும் சேர்த்து நீங்க வந்து டிராயிங்லாம் படிக்க முடியும். பல பேர் நினைக்கிறாங்க நோட் சீரிஸை மூடிடுவாங்க அப்படின்னு. அப்படிலாம் ஒண்ணு இல்ல. நோட் சீரிஸ்லாம் வந்து அப்படி பண்ண மாட்டாங்க. இது ஒரு ஆப்ஷனல் ஆக்சசரிஸ். அதாவது இது ஒரு கம்பேட்டபிலிட்டி ஆட் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, நேரடியான விஷயம். சாம்சங் நிறைய விஷயங்களை ரொம்ப சிறப்பாகவே ஆட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாகவே இருந்துச்சு. யூஐ நான் ரொம்ப காலமாகவே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது பார்த்தீங்கன்னா சிறந்த யூஐ எனக்கு தோணுச்சு இன் டர்ம்ஸ் ஆஃப் டிசைன் அண்ட் ஃபங்க்ஷனாலிட்டி. இந்த எல்லா பிரீமியம் விஷயங்களுக்கும் ஒரு பிரீமியம் காஸ்ட் ஒன்று இருக்குது. இந்த போனோட விலை பார்த்தீங்கன்னா 1,06,000 ரூபாய். S21 Plus காஸ்டிங் பார்த்தீங்கன்னா 82,000 ரூபாய். அப்புறம் S21 காஸ்டிங் பார்த்தீங்கன்னா 70,000 ரூபாயா இருக்குது. எல்லாருமே அந்த ஒவ்வொரு ரூபாய் சாக்லேட்டுக்கான பணத்தை சேமிக்க முடியும். எனக்கு என்ன கவலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த டப்பால சார்ஜர் இல்ல, இயர்போன் இல்ல. நீங்க பழைய வேரியன்ட்ல இருந்து இந்த விலையை கொஞ்சம் குறைச்சிருப்பாங்கன்னு நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க. யூஎஸ்ல நீங்க பிரைஸ் செக் பண்ணீங்கன்னா ஆக்சுவல் பிரைசிங் கொஞ்சம் டிராப் ஆயிருக்குது. ஆனா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பிரைசிங் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு.
அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஜிஎஸ்டியா இருக்கலாம், 5G ஆட் பண்றதா இருக்கலாம், நிறைய காம்பனன்ட்ஸை இம்போர்ட் பண்ணிருக்காங்க அதனால இருக்கலாம். ஆனா எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு இந்த விலையை பார்த்து. ஓவராலா நீங்க பணம் கொடுக்குறீங்க, உங்களுக்கு ஒரு பிரீமியமான சாம்சங் ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு பர்சனலா இதை டெஸ்ட் பண்றதுல ரொம்ப எக்ஸைட்மெண்டா எனக்கு இருந்துச்சு. பிற ப்ராடக்ட்ஸுடைய வீடியோவை சீக்கிரமா உங்களுக்கு கொண்டு வரோம். இந்த வீடியோ எவ்வளவுதான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பட்டனை அழுத்துங்க. நாங்க அடுத்த வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறோம். பை பை.